Hi friends, welcome to Vivegam V Plus Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் நேச்சர் ஆஃப் ரூட்ஸ். ஓகே, ஸோ இப்போ ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. அதோட ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் என்னது? ax² + bx + c = 0. ஓகே, ஸோ இதை சால்வ் பண்ணும்போது எனக்கு ரெண்டு ரூட்ஸ் கிடைக்கும். ஒன்று நம்ம ஆல்ஃபா அப்படின்னு எடுத்துக்கிடுவோம், இன்னொன்று பீட்டா அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ இதோட நேச்சர், அதாவது இது என்ன மாதிரியான வேல்யூஸில் இருக்கும் அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணுறது தான் நேச்சர் ஆஃப் ரூட்ஸ். ஸோ இதை நான் உங்களோட எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த குவாட்ராட்டிக் பாலினாமியல் ஈக்குவேஷன் x² + 3x + 2 = 0 இதை எடுத்துக்கோங்க. இதை இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மோட கம்பேர் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஏயோட வேல்யூ 1 அண்ட் பியோட வேல்யூ 3 அண்ட் தென் சியோட வேல்யூ 2. ஓகே, ஸோ நான் இதை என்ன பண்ண போகிறேன்? இதுக்கு ஃபேக்டரைசேஷன் மெத்தட், அதாவது டி மெத்தடை யூஸ் பண்ணி நான் சொல்யூஷன் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ என்ன போடுவோம்? ஆன் த டாப் ஆஃப் த டி we have to write the constant value 2. ஸோ இப்போ நான் இங்கே ரெண்டு வேல்யூ எழுதணும். இந்த ரெண்டு வேல்யூவையும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு இந்த கான்ஸ்டன்ட் கிடைக்கணும். ஆட் பண்ணால் ஓகே எனக்கு இந்த +3 அப்படிங்கிற கோஎஃபிஷியன்ட் கிடைக்கும். ஸோ என்ன காம்பினேஷன் கரெக்டாக வரும்னா 1 2s are அப்படிங்கிற காம்பினேஷன் தான் நமக்கு கரெக்டாக வரும். ஓகே, ஸோ இதை நான் எப்படி எழுதுவேன்? x + 1 × x + 2 = 0. ஓகே, அப்போ இதோட மீனிங் என்னது? நான் ரெண்டு வேல்யூவை மல்டிப்ளை பண்ணும்போது எனக்கு 0ங்கிற ஆன்சர் கிடச்சிதுன்னா எய்தர் ஃபஸ்ட் வேல்யூ 0வாக இருக்கணும் ஆர் செகண்ட் வேல்யூ 0வாக இருக்கணும். So x + 1 = 0, which means x value is -1. Otherwise x + 2 = 0, which means x is equal to -2. இதுதான் இதோட சொல்யூஷன். ஓகே, இப்போ இதோட வேல்யூஸ் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது ரெண்டுமே ரியல் நம்பர். ஓகே, ஸோ the first one is ரெண்டுமே ரியல் நம்பர். ரெண்டாவது பாருங்கள், இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட் நம்பர். ஓகே, வேறு வேறு நம்பர்ஸ் தான் இருக்குது. ஓகே, ஓகே, ஸோ ரியல் நம்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட் நம்பராக இருக்குது. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு இது கொடுக்குறேன். x² - 1 = 0. இப்போது இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன், பிகாஸ் இதோட டிகிரி என்னவாக இருக்குது? 2ஆக இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா x + 1 × x - 1 = 0 அப்படின்னு டைரெக்டாக எழுதிடலாம். பிகாஸ் இது எந்த ஃபார்மேட்டில் இருக்குது? a² - b² அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ we know that a² - b² can be factorized as a + b × a - b. ஸோ நான் எந்த டி மெத்தடை யூஸ் பண்ணாமல் டைரெக்டாக யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அகெயின் பாருங்கள், ஸோ ரெண்டு ஃபேக்டர்ஸ் இருக்குது. இதை மல்டிப்ளை பண்ணால் எனக்கு 0 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குன்னா அப்போ எய்தர் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபேக்டர் 0வாக இருக்கணும், அதர்வைஸ் தி செகண்ட் ஃபேக்டர் ஹாவ் டு பி 0. ஓகே, ஸோ x + 1 = 0, which means x value is -1. x - 1 = 0, which means x value is +1. ஸோ இங்கே நமக்கு எப்படி கிடச்சிருக்கு? ரியல் வேல்யூஸ். ஓகே, அகெயின் நமக்கு ஃபஸ்ட் உள்ளதில் வந்த மாதிரியே டிஃப்ரெண்ட். ஓகே, இப்போ தேர்டு கேஸ் பாருங்கள். x - 1 the whole squared = 0. இப்போ இது ஆல்ரெடி இது ஃபேக்டரைஸ்டு ஃபார்மில் தான் இருக்குது, விச் மீன்ஸ் x - 1ங்கிற ஃபேக்டரை நான் 2 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ x - 1 × x - 1 = 0. ஸோ விச் மீன்ஸ் ஃபஸ்ட்டு ஃபேக்டரை = 0 போட்டாலும் எனக்கு +1 தான் கிடைக்கும். செகண்ட் ஃபேக்டரை போட்டாலும் எனக்கு +1 தான் கிடைக்கும். ஸோ இப்போ இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? அஃப்கோர்ஸ் அது வந்து ரியல் நம்பர் தான், பட் சேம் வேல்யூஸாக வந்திருக்கு. ஓகே, ஸோ மொதல் ரெண்டு எக்ஸாம்பிள்லேயும் ரியல் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கே எப்படி இருக்குது? ரியல் அண்ட் சேமாக வந்திருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன்று இதில் பாருங்கள். x² + 1 = 0. ஓகே, ஸோ இதை சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஈக்குவேஷனை ஆக்சுவலி சால்வ் பண்ண முடியாது. பிகாஸ் இதில் பாருங்கள், எக்ஸுக்கு எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி நீங்கள் 1ஓட ஆட் பண்ணாலும் 0 அப்படிங்கிற ஆன்சர் வராது.
ஓகே, விச் மீன்ஸ் இதை நம்மளால் ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது, இது ஒரு இர்ரெடியூசபிள் ஈக்குவேஷன். ஓகே, ஸோ உங்களுக்கு டவுட் வந்ததுன்னா வேணால் செக் பண்ணி பாருங்கள். எக்ஸுக்கு பதிலாக நான் +1 கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அகெயின் 1² + 1 இது 0 வருமா? வராது, பிகாஸ் தட் இஸ் நாட் பாசிபிள். ஓகே, இல்லை நான் -1 கொடுத்து செக் பண்ணி பார்ப்போம். அங்கேயும் எனக்கு -1² போட்டதுனால கண்டிப்பாக அது அகெயின் +1 மாறிடும். ஸோ அகெயின் இதுவும் என்ன இல்லை, பாசிபிள் இல்லை, பிகாஸ் அது இர்ரெடியூசபிள் ஃபார்மேட்டில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இதில் என்ன வரணும், சால்வ் பண்ணி ஆகணும். ஓகே, அப்போ இங்கே என்ன இல்லை, நமக்கு ரியல் ரூட்ஸ் இல்லை அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கு வரோம். ஆக்சுவலி இதை சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸுங்கிற கான்செப்ட் வரும். ஓகே, ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அப்போ 3 கேசஸ் பாருங்கள். ரியல் டிஃப்ரெண்ட், ரியல் சேம். ஒரு இதில் ரியல் நம்பர்ஸே வரல. ஓகே, இப்போ இந்த மாதிரி கேசஸை நான் இவ்வளோ சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கிறேன். இப்போ சால்வ் பண்ணாமல் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஓகே, நம்மளோட ஜென்ரல் ஃபார்மேட் ஸோ ஃபஸ்ட்டே பார்த்தோம், ax² + bx + c = 0. ஓகே, இப்போ இதில் கேபிட்டல் லெட்டர் டி, அதாவது இதை எப்படி சொல்லுவாங்கன்னா டிஸ்கிரிமினன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. b² - 4ac இதுதான் டிஸ்கிரிமினண்ட்டோட ஃபார்முலா. இந்த ஆன்சரை கண்டுபிடிங்க. இந்த ஆன்சர் பாசிட்டிவ் நம்பர், அதாவது கிரேட்டர் தென் 0 இருந்துச்சு அப்படின்னா அது ரியல் நம்பர்ஸாக இருக்கும். ஓகே, பட் டிஃப்ரெண்ட் வேல்யூஸாக இருக்கும். உங்களோட குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனோட டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ கிரேட்டர் தென் 0 இருந்ததுன்னா அந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுக்கு வரக்கூடிய ரூட்ஸ் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கும் அப்படின்னா ரியல், ஓகே, அண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ். இப்போ இந்த டியோட வேல்யூ உங்களுக்கு ஈக்குவல் டு 0 அப்படின்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது உங்களுக்கு ரூட்ஸ் ரியல் நம்பராக தான் இருக்கும், பட் சேம் நம்பராக இருக்கும். ஓகே, நம்ம தேர்ட் எக்ஸாம்பிளில் பார்த்த மாதிரி. ஓகே, ஸோ இப்போ தேர்டு கேஸ் என்ன அப்படின்னா நெகட்டிவ் வேல்யூஸ் வருது. ஓகே, நெகட்டிவ் வேல்யூஸ் வரும்போது அது <0 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இங்கே என்ன எடுத்துக்கலாம்னா நோ ரியல் ரூட்ஸ். நம்ம ஃபைனலாக ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, x² + 1 = 0. இதுக்கு வந்து ரியல் ரூட்ஸ் கிடைக்காது. ஸோ இந்த ஃபார்முலா, இந்த டிஸ்கிரிமினன்ட் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனோட ரூட்ஸோட நேச்சர் என்ன அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகே, ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம இதை பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் தான். இங்கே எல்லாமே உங்களுக்கு அதோட கோஎஃபிஷியன்ட் சிம்பிள் கோஎஃபிஷியன்ஸாக இருந்தது. ஓகே, எல்லாமே பாருங்கள் 1 அந்த மாதிரி தான் நம்ம எடுத்திருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு இர்ரேஷனல் நம்பர் கோஎஃபிஷியன்ஸ் வந்தால் அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். தேங்க்யூ.